ॐ गं गणपतये नमः। ॐ श्री गुरुभ्यो नमः। அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பண்ண திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்குடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஓங்கி உலகழுந்து உத்தமன் பேர் பாடி ஓங்கி உலகழுந்து உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவையேக்கு சாற்றி நீராடினார் ஓங்கி உலகழந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவையேக்கு சாற்றி நீராடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல்லோடு கயலுகள பொங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப பொங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப பொங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே பூக்கிருந்து சீத்த முல்லை பற்றி வாங்க கூடும் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் வாங்க கூடும் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தெலோரெம்பவாய் நீங்காத செல்வம் நிறைந்தெலோரெம்பவா. சிறுமியரே, நம் பரந்தாமன் வாமன அவதாரத்தில் மூன்றே அடிகளில் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையது என ஆக்கிக்கொண்ட உத்தமன் அவனது சிறப்பை குறித்து பாடி நம் பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன் நீராடச் செல்வோம். இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்மாறி மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் சென்னல் செழித்து வளரும். மீன்கள் வயலுக்குள் பாய்ந்து ஓடி மகிழும். குவளை மலர்களில் புள்ளிகளை உடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கி கிடக்கும். வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்பத் தரும். என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் நமக்கு தரும். திருப்பாவை என்றாலே கிருஷ்ணாவதாரம் குறித்து பாடப்படுவது. அதிலே முதல் பத்து, அடுத்த பத்து, அதற்கடுத்த பத்து என மூன்று பிரிவாக்கி அதற்குள் ஒரு பாடலில் வாமன அவதாரத்தை பாடுகின்றாள் ஆண்டாள் பிராட்டி. திருமாலின் பாதம் பட்டால் மோட்சம் என்பது நிச்சயம். அதனால் அதை உத்தம அவதாரம் என்று போற்றி பாடுகின்றாள். பகவானை வணங்கினால் எல்லா வளமும் சித்திக்கும் என்பது ஆண்டாளின் அனுக்கிரகமாக இருக்கிறது. இந்த பாடல் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளை குறித்து பாடப்பட்டுள்ளது.
திருவாடி போரத்து ஜெகதுதி தழ்வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழிய பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழிய பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழிய ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரை தழ்வாழியே உயரங்கே கண்ணை உகதளி தழ்வாழியே மறுவாரும் திருமல்லி வளலாடி வாழிய வன் புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே ஹரியோம் தத்சத். नान्यताचरणं नास्ति त्वमेव चरणं मम तस्मात् कारुण्यभावेन रक्ष रक्ष जनार्दना।